बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 4வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 4வது அத்தியாயம். 4வது அத்தியாயத்துடைய மகாத்மியை நம்ம பார்த்தோம் இப்ப. சோ ஆத்ம தத்துவத்தை விளக்குவது மட்டுமல்லாமல் இந்த பரதருடைய கதையை நம்ம பார்த்தோம். அவங்க அந்த 4வது அத்தியாயத்தை படிப்பதோட பலன் மூலமாகவே அந்த மரத்தோட நிழல்ல தான் அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த மரத்துல இருந்த அந்த ஆத்மா வந்து முக்தி அடைந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவ்வளவு பவர்ஃபுல்லானது நம்மளுடைய பகவத்கீதை. சோ நம்மளுடைய பாவங்கள் மட்டுமல்லாமல் நம்மளுடைய மூதாதையர்களுடைய பாவங்களையும் அழித்து அவர்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த இது. அதனாலதான் நம்ம அதை வந்து மேனுவல் ஆஃப் லைஃப் அப்படின்னு பார்க்கணும். பிரணத்தியோட நம்மளோட செஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदादिहं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरेत्विषे नमः। नमो महावदन्याय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् यति नामिने
நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணி ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதா. சோ நேத்து நம்ம 3வது அத்தியாயம் பார்த்தோம். 3வது அத்தியாயத்தோட தலைப்பு என்னன்னு சொல்றீங்களா யாராவது? 3வது அத்தியாயத்தோட தலைப்பு நேத்து என்ன அத்தியாயம் பார்த்தோம்? கர்மயோகம் மாதாஜி. ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், கர்மயோகம் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 4வது அத்தியாயம் ஞான யோகத்தை பற்றி தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ நேத்திய அத்தியாயத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரிடத்தில் செயல்களை செய்யாமல் இருப்பது சிறந்ததா அல்லது செயல்களை செய்வது சிறந்ததா? கிருஷ்ணர் ஏற்கனவே 2வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கார், உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும், அதுல வரக்கூடிய பலன்களை எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு. கடமைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிகள்லாம் நீ செய்யக்கூடாதுன்றத சொல்லியிருக்காரு. சோ செயல்களை துறப்பதை காட்டிலும் செயல்களை பகவானுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்ற அதுல பற்று இல்லாமல் செய்வது நிஷ்காம கர்மயோகம், அதுதான் சிறந்தது. நிஷ்காம அப்படின்னாக்கா பற்று இல்லாம, கர்மம்னா செயல், அத யோகம்னா அந்த செயலை பகவானுக்காக நான் செய்யறேன். யோகம் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஒரு பக்தனையும் பகவானையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் யோகம் நம்ம பார்க்கணும். பற்று இல்லாமல் நம்முடைய கடமைகளை செய்வது ஞான யோகத்தை காட்டிலும் உயர்ந்தது. நம்ம இந்த 1 ஹவர்ல ஒரு அத்தியாயத்துல இருக்கக்கூடிய எல்லா ஸ்லோகத்தையும் பாக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால சில சமயம் உங்களுக்கு தோணலாம், நம்ம ஜஸ்ட் இங்க அங்க நம்ம சப்ஜெக்ட் டச் பண்ற மாதிரி இருக்குன்ட்டு. லெவல் 1 முடிச்சதுக்கு அப்புறம் லெவல் 2ல ரொம்ப நம்ம டீட்டெயிலா ஒரு ஸ்லோகமும் எடுத்து படிக்கும் போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவு இருக்கும் அதுல. அதனால என்ன ஒரு எசன்ஸ் அந்த 1 ஹவர்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க ட்ரை பண்றோம், நம்மளுடைய வாழ்வியலுக்கு என்ன உதவுகின்றதுன்றது அந்த இதை மட்டும் எடுத்து நம்ம வந்து பார்த்துட்டு போறோம் இப்ப. அதனால கொஞ்சம் உங்களுக்கு அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம். சோ நிஷ்காம கர்ம யோகம் என்பது ஞான யோகத்தை விட உயர்ந்தது. ஞான யோகம் என்ன? அந்த ஆத்ம நிலை நம்ம பார்த்தோம். 2வது அத்தியாயம் சாங்கிய யோகம். அதை தொடர்ந்து நமக்கு வந்து 3வதாக வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கர்ம யோகம் அப்படின்னு பார்க்கணும். சோ பகவானை பற்றி அறிந்து இருப்பது அல்லது அந்த ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வதை காட்டிலும் உயர்ந்தது அதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்றது. எப்ப நான் வந்து அவரிடத்துல இருந்து வந்த ஒரு துகள், அதுக்கப்புறம் என்னுடைய நித்தியமான அந்த தன்மை என்ன அப்படின்னாக்கா அவருக்கு சேவை செய்வது என்பது தெரிஞ்சிடுச்சோ, அப்ப என்னுடைய செயல்களும் வந்து பாத்தீங்கன்னா பற்று இல்லாமல் நம்மளுடைய கடமையை செய்வோம். சோ அது நிஷ்காம கர்மயோகம். சோ ஞானத்தை காட்டிலும் அதை பிராக்டிக்கலா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ற அந்த நிஷ்காம கர்மயோகம் உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு 3 விதமான மக்கள் எப்படி இருக்காங்கன்றத பார்த்தோம். நம்ம த்ரூஅவுட் த பகவத்கீதையில பாத்தீங்கன்னா அந்தந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புளை நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பௌதீகவாதிகள், ஜடப்பற்றோடு இருக்கக்கூடியவர்களுடைய அந்த குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். கர்ம காண்டம் என்ன அப்படின்னாக்கா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதை செய்வாங்க, ஆனா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பந்தத்திற்கு உட்பட்டவர்கள், பலநோக்கு செயல்களை செய்யக்கூடியவர்கள். அதனாலதான் அவங்களை வந்து கர்ம காண்டத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகா, கர்ம யோகத்தில் இருக்கக்கூடிய கர்ம யோகிகள், கர்மிகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கர்ம காண்டம் அப்படின்போது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதுதான் அவங்க செய்யறாங்க, ஆனா அதுலயும் அவங்களுக்கு வந்து பல நோக்கு செயல் இருக்கு. பகவானையே ஒரு கருவியாக உபயோகப்படுத்துவார்கள். அவர்களுக்கு பாவம் இல்லாமலும் இருக்கலாம், பாவமும் இருக்கலாம். அதற்கு ஏற்றாற் போல் அவர்களுக்கு எதிர் அந்த சொர்க்கமோ அல்லது அந்த செயல்களுக்கு ஏற்றாற் போல் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கர்ம யோகிகள் எதுலையும் பந்தப்படாமல் நான் பகவானிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுடைய செயல்கள் செய்யும் போது அந்த செயல்கள்ல விளைவா வரக்கூடிய அந்த பாவ புண்ணியத்துல அவங்க ஆட்கொள்ளப்பட மாட்டார்கள் அப்படின்றத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். இதெல்லாம் ஏன் கிருஷ்ணர் சொல்றாங்க அப்படின்னாக்கா 4 விதமாக அந்த சமூகத்தை பிரித்திருக்கு, வர்ணங்கள், ஆசிரமங்கள் நம்ம பார்க்கிறோம். சோ இந்த 4 வர்ணத்தவர்கள் ஆஹ் ஆஹ் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் அண்ட் சூத்ரர்கள், அதை நம்ம பார்க்க போறோம் வரக்கூடிய அத்தியாயங்கள்ல. சோ நீ வந்து சத்திரிய இதை சேர்ந்தவன், இப்போ நீ தர்மத்தை நிலைநாட்டணும், சோ ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அர்ஜுனர் திருப்பி கேள்வி கேட்கிறார், நான் வந்து செயல்களை அதாவது தவறான இதுல போகக்கூடாதுன்னு நினைச்சாலும் சில சமயம் நான் பாவம் செயலை செய்வதற்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்கும்போது அதற்கு கிருஷ்ணர் சொல்றார், நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி எது? காமம். அதாவது ஒரு
புலன்களின் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தின் மேல நம்ம பற்று வைக்கின்றோம். அந்த பற்று வந்து அதீத பேராசையாக மாறி அது காமம். அது கிடைக்கல அப்படின்னாக்கா அதுக்காக நம்ம என்ன வேணா செய்ய துணியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அந்த அந்த காமத்தின் காரணமாக நமக்கு ஒரு கோபமும், மயங்கிய நிலையும், புத்தி மழுங்கி நாம் வந்து வீழ்ச்சி அடைகின்றோம். ஸோ அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா, நமக்கு பெரிய எதிரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காமம் அப்படின்னு சொன்னார். 3 விதமாக அந்த நிலையை பிரித்து பார்த்தோம். அந்த புகையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெருப்பை சுற்றி இருக்கக்கூடிய புகை. நெருப்பு நல்லா ஜுவாலையா கொழுந்து விட்டு எரியும்போது பார்த்தீங்கன்னா, அங்க புகையே இருக்காது. அப்ப அது போல நம்ம இந்த மனிதர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆ நம்மளையும் வந்து பாத்தீங்கன்னா, நம்மளையும் பகவானும் தடுக்கிற அந்த காம அ ஒரு புகை மாதிரி இருக்கும். எப்ப நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக அந்த பற்று அதிகரிக்கின்றதோ, அப்ப அந்த காமம் நம்மை விட்டு விலகி, நாம பகவானிடத்தில் சென்று செல்வதற்குண்டான வழிகளை நாம ஃபாலோ பண்ணுவோம் பார்க்கிறோம். அது ஒரு நிலை. அடுத்த நிலை ஒரு கண்ணாடி மீது எப்படி வந்து ஒரு புகை படலம் இருக்கோ, அப்ப அதுக்கு வந்து கொஞ்சம் ஆ அ அதிகப்படியான நம்ம முயற்சிகள் எடுக்க வேண்டும். சாதன பக்தி பண்றது, பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறது. அந்த ஏபிசிடி, அசோசியேஷன், பகவத்கீதை, பாகவதம் ரீடிங், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பிரசாதத்தை மட்டுமே எடுத்துக்கொள்றது, சாண்டிங் பண்றது. ஸோ நம்ம நம்மளுடைய முயற்சிகள் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த கலங்கங்கள் நம்மை விட்டு போகிடும் அப்படின்னு பார்த்தோம். 3வது தரமான அந்த இந்த மக்கள் எப்படி காமத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா, ஒரு கருப்பைக்குள்ள எப்படி ஒரு கரு இருக்கும். இந்த இந்த அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த அம்னியோட்டிக் கேவிட்டின்னு சொல்லுவோம். அந்த கருப்பைக்குள்ள எப்படி அந்த குழந்தை இருக்கு. ஸோ அந்த குழந்தை அந் அதா அந்த 9 மாதங்கள் கடந்து அதா வெளியில வந்தா தான் உண்டு. இல்லைங்களா? ஸோ அதுபோல நம்ம என்னதான் பகவான பத்தின ஞானத்தை சொன்னாலும், இல்ல கேட்டாலும் நமக்கு அந்த அந்த உணர்வு பற்று இருக்காது. அந்த ஆன்மீக பாதையில முன்னேறணும் அப்படின்றது இருக்காது. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிளா இந்த இந்த மரங்கள் அதெல்லாம் கூட நம்ம பார்க்கலாம். கிருஷ்ண அவதாரத்திலே நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த 2 அந்த தேவலோகத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணீல வந்து அவங்க என்ஜாய் பண்றாங்க. ட்ரெஸ்ஸே இல்லாம. அந்த பக்கமா நாரத முனிவர் போறார். அவர் போறதும் தெரியாம அவங்க வந்து அ ஒரு தன்னை மறந்த நிலையில இருக்காங்க. அவங்களுக்கு சாபம் கிடைக்கின்றது. நாரத முனிவரின் மூலமாக. மரங்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அவங்க பாவ விமோசனம் கேட்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நாரத முனிவர் பக்தர்கள் வந்து எப்பவுமே வந்து கருணையானவர்கள். அ அ அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சாபம் குடுத்தது மட்டும் இல்லாம அதற்கு விமோசனமும் குடுக்குறாரு அவர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய வீட்டு முற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அர்ஜுன மரங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க வந்து அங்க மரமா இருக்காங்க. அ அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் வரும்போது பகவானுடைய அந்த தாமோதர லீலை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதோட முடிவுல அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மோட்சம் கிடைக்குதுன்னு பார்க்கிறோம். எதுக்கு நம்ம அந்த எக்ஸாம்பிள் சொல்றோம் அப்படின்னாக்கா, இந்த அந்த மரங்கள் அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சொன்னாலும் அதுலருந்து வெளியில வர முடியாது. சோ காமத்தோட 3வது நிலை வந்து அந்த நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இது வந்து நம்ம நேத்துக்கு பார்த்த கர்ம யோகத்தோட கிளிம்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஞான யோகம். எதற்காக இதற்கு பெயர் ஞான யோகம்? ஞானம். அந்த அறிவை வந்து வளர்த்துக் கொள்வது. இந்த பகவத்கீதை எதற்காக நம்ம படிக்கணும்? பகவத்கீதையோட அந்த ஹிஸ்டரி நம்ம வந்து பார்க்க போறோம். பகவானை பற்றின அந்த ஆழ்நிலை அறிவு, கிருஷ்ணருடைய அந்த இது 4 அ 4 பரம்பரை மூலமாக நம்ம வந்து இத தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? சோ அந்த 4 பரம்பரைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். வர்ணங்கள், ஆசிரமங்கள், அ கர்ம யோகம்னா என்ன? தியா நம்ம பற்றில்லாமல் நாம் வந்து நம்ம கடமைகளை செய்யும்போது, அது நம்மளுடைய அந்த ஆம் அந்த ஆத்ம நிலையை அறிந்து கொள்வதற்கு நமக்கு வழிவகுக்கின்றது. அந்த அந்த ஆத்ம நிலையை அடைவதன் மூலமாக அ நம்மளுடைய பயன் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். செஷன்ல போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अध சதுர்த்தோऽத்தியாயः ஞானயோக. யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. எஸ் हरे மாதாஜி, வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசி. श्री भगवानुवास इमं विवस्वते योगं प्राक्तो प्राक्तवान् अहम् अव्ययं विवस्वान् मनेव प्रहा मनुर् इक्ष्वागवे प्रवीत। அப்ரவித். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாக மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். சோ இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல பகவத்கீதை எப்படி வந்தது அப்படின்ற அந்த ஹிஸ்டரி நம்ம பார்க்க போறோம், வரலாறு. அது அந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள போய், அதனால இதற்கு வந்து ஞான யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணர் என்ன சொல்றார், இந்த யோக விஞ்ஞானத்தை, அது எப்படிப்பட்ட யோக விஞ்ஞானம், அழிவற்றது, நித்தியமான ஒன்று. பகவானுக்கும் பகவத்கீதைக்கும் பாகவதத்துக்கும் டிஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம். கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் பகவத்கீதை மூலமாகவும் பாகவதத்தின் மூலமாகவும் பக்தர்களுக்கு வந்து அருளாசி புரிகின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம் சாஸ்திரத்துல. சோ இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா அழிவற்ற ஒன்று. இந்த யோக விஞ்ஞானம், ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம், பகவான் பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானம் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த யோக விஞ்ஞானம், யோகம் ஏன் சொல்றோம், இந்த ஞானத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக நாம் பகவான் இடத்துல கனெக்ட் ஆகிறோம். சோ இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். நம்ம நேற்று பார்த்த மாதிரி இதெல்லாம் ஒரு போஸ்ட். நான் இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய புரிதல் வேற மாதிரி இருந்துச்சு. நம்ம இதெல்லாம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அப்ப நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கின்றது. சோ சூரியன் அப்படின்றது வந்து ஒரு போஸ்ட். அப்ப யாரு அதுல இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த பொசிஷன்ல விவஸ்வான். அந்த விவஸ்வானுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த ஞானத்தை கொடுக்கின்றார். அவர் அதை யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித குல தந்தை. இந்த மனித குலத்தை உருவாக்கிய முதல் இதுலயே அவர் வந்து பாத்தீங்கன்னா மனு, அவருடைய பிள்ளையான இஷ்வாகு மன்னனுக்கு இதை உபதேசித்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இது பாத்தீங்கன்னா இந்த சங்கிலி தொடர் மூலமாக, குரு சிஷ்ய பரம்பரை மூலமாக இது டிசெண்ட் ஆன ஒரு நாலேஜ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஸ்ரீகிருஷ்ணர் சூரிய தேவனுக்கு இந்த ஞானத்தை வழங்க, சூரிய தேவன் அதை மனித குலத்தோட தலைவனான முதல் வந்த அந்த மனுவுக்கு அந்த ஞானத்தை கொடுக்கின்றார். அவர்தான் இந்த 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 பாரதத்தை வந்து ஆள்கின்றார் இல்லையா. அப்போ அந்த சத்திரிய இது. சோ அவர்கிட்ட இருந்து அந்த ஞானம் வந்து அவருடைய மகனான இஷ்வாக மன்னனுக்கு கொடுக்கப்படுகின்றது. சோ இந்த மன்னர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ஞானம் இருக்கின்றது. இப்ப நம்ம செகண்ட் சாப்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். அவர் சொன்னார் இல்லையா, இப்படி கலங்கப்பட்ட அந்த எப்படி உனக்கு இந்த கலங்கங்கள் எங்கிருந்து வந்ததுன்னு பகவான் கேட்கிறார் கிருஷ்ணர். ஏன்னா இது ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து இது அறிவுரை, இந்த ஞானம் வந்து வழங்கப்பட்ட ஒன்று. சோ இப்ப அப்படி படிச்சிருக்கும் போது அது எப்படி உங்களுக்கு அந்த கலங்கங்கள் வந்தது அப்படின்றது கிருஷ்ணர் கேட்டார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது அந்த அரசர்கள் மூலமாக டிசெண்ட் ஆன ஒரு நாலேஜ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ முதல்ல அது வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரிய தேவனான விவஸ்வான், அவர் மனுவிற்கு, மனு அவருடைய மகனான இஷ்வாக மன்னனுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கின்றார் அப்படின்றத பாக்குறோம். வாசிங்க மாதாஜி. பிரபுஜி யாராவது ட்ரை பண்றீங்களா? வாசிங்க இரண்டாவது ஸ்லோகம். हरे कृष्णा। नवाजिका माताजी। हरे कृष्ण। यस प्रभु, हरे कृष्ण। एवं परंपरा प्रपातम इमां राजयोगवितु शकर्षेणा महता योगा नष्ट प्रबंता। Thank you so much பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. Thank you so much பிரபு. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஏன்னா அவங்கதான் வந்து அந்த அந்த சமூகத்தை வந்து ஆட்சி பண்றாங்க. அப்போ அவங்க தர்மத்தின் வழியில நடக்கணும். அதற்காகவே வந்து அவர்களுக்கு இது உணர்த்தப்பட்டது அப்படின்னு பாக்குறோம். ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. யாரு சொல்றாரு? கிருஷ்ணர் சொல்றாங்க. சோ இந்த ஞானம் இப்படி அரசர்களுக்காக வழி வழியாக வழங்கப்பட்டு வந்தது. ஆனா காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போனது மாதிரி தோன்றுது. அதனால இப்ப நான் திருப்பி உனக்கு அந்த ஞானத்தை வழங்குகின்றேன் அப்படின்றத அவர் சொல்றார். ஓகே. சோ இங்க நம்ம பார்த்தோம்னா 4 பரம்பரை பார்த்தோம். இந்த ஆன்மீக ஞானம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு சீட பரம்பரையின் மூலமாக நமக்கு வழங்கப்பட வேண்டிய ஒன்று. 4 பரம்பரையுமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து முன்னிலைப்படுத்துகின்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து பிரம்மதேவருக்கு இந்த ஞானம் வழங்கப்பட்டு அப்படியே வந்து அந்த குரு சீட பரம்பரை மூலமாக வருகின்றது. அதுல முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியார் மத்வாச்சாரியார். சோ இந்த பரம்பரை வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
சோ இதுல இருந்து வந்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர், அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். சோ இந்த மாதிரி குரு சீட பரம்பரை மூலமாக வந்தது. சோ நம்ம எந்த பரம்பரையில இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. மத்வாச்சாரியர் தான் இதை மிக முன்னெடுத்து சென்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்த பரம்பரை என்ன பாத்தீங்கன்னா ஸ்ரீ பரம்பரை. ஸ்ரீ பரம்பரை வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து இந்த ஞானம் ஸ்ரீ லக்ஷ்மி தேவிக்கு கொடுக்கப்பட்டு அப்படி டிசென்ட் ஆன ஒரு சம்பிரதாயம். அதுல முன்னெடுத்து சென்ற ஒரு ஆச்சாரியார் யாருன்னு பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியார். நம்மளுடைய சவுத்துல எல்லாம் நம்ம ஸ்ரீ பரம்பரை இருக்குன்னு பாக்குறோம். ராமானுஜாச்சாரியார் தான் நம்ம முன்னெடுத்து சென்றதா பாக்குறோம். அடுத்த பரம்பரை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து சிவபெருமானுக்கு இந்த ஞானம் வழங்கப்பட அப்படி வந்து அந்த பரம்பரை வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சுவாமி பரம்பரை அப்படின்னு நம்ம பாக்குறோம். இது வந்து இந்த இப்ப நிறைய இது அவ்வளவா தென்படல அப்படின்னு நம்ம பாக்குறோம். லாஸ்ட் டைம் ஒரு தடவை நாங்க மதுரை போயிருந்தப்ப அங்க ஒரு டெம்பிள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பரம்பரையோட போட்டோஸ் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ப்ரிடாமினா இருக்கிறது வந்து பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையும் ஸ்ரீ பரம்பரையும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். கடைசியாக இருக்கக்கூடியது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து இந்த ஞானம் சனத்குமாரர்களுக்கு வழங்கப்பட அந்த பரம்பரை வந்து பாத்தீங்கன்னா நிம்பகாச்சாரியார் என்ற ஆச்சாரியர் மூலமாக முன்னெடுத்து செல்லப்பட்டதுன்னு பாக்குறோம். சோ இந்த ஞானம் வந்து ஆன்மீக குரு சீட பரம்பரையின் மூலமாக கொடுக்கப்பட வேண்டும். 4 பரம்பரையுமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து தான் அவங்க குளோரிஃபை பண்றது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தை தான் நம்ம பாக்குறோம். சோ பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை, ஸ்ரீ லக்ஷ்மி ராமானுஜாச்சாரிய பரம்பரை, சிவன் விஷ்ணு சுவாமி பரம்பரை, சனத்குமாரன் நிம்பகாச்சாரிய பரம்பரை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ சனத்குமாரர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து 3 அம்சங்கள். முதல்ல வந்து மகாவிஷ்ணு வழிவரார். மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா அவரிடத்திலிருந்து ஒரு அந்த நாபிக் கமலம் வந்து அந்த தாமரை தண்டு போல அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் வருகின்றார். சோ பிரம்மதேவர் வந்த உடனே அவருக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து வரார். அப்ப அவருக்கு வந்து தெரியல என்ன பண்ணணும்னு தெரியல. அப்ப அந்த தண்டு மூலமாக அவர் போறார். எங்க இந்த தண்டு போய் முடியுது அப்படின்றதுக்காக போறார் போயிட்டே இருக்கார். அப்புறம் ஒரு அசரீரி கேக்குது, தவம் சொல்லிட்டு. சோ அவர் என்ன பண்றாரு, அதன் மூலமாக தவத்தை செய்கின்றார். தவம் செய்யும் போது செய்து முடித்ததுடன் பலனாக இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கக்கூடிய ஞானத்தை பகவான் அவருக்கு அளிக்க அவர் முதல்ல உருவாக்குனது வந்து பாத்தீங்கன்னா சனத்குமாரர்கள். 4 குமாரர்களை உருவாக்குகின்றார். அந்த 5 வயது குழந்தைகள் போல அவங்க இருப்பாங்க. சோ அவங்கள வந்து இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கணும்னு சொல்லும் போது அவங்க வந்து இல்ல, நாங்க வந்து இப்படியே இருந்து பகவானுடைய நாம ரூப லீலைகளை வந்து புகழ்ந்து பாடிக்கொண்டு நாங்க இப்படியே இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க என்றும் அந்த 5 வயது குழந்தைகள் போலவே இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் சிவபெருமானை உருவாக்குகின்றார். அப்படியே நிறைய அவதாரங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு அப்படி எல்லாம் நமக்கு வந்து இந்த பாகவதத்துல நம்ம இதெல்லாம் படிப்போம். சோ இந்த சனத்குமாரர்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஞானத்தை வழங்க அதன் மூலமாக வந்த பரம்பரை. அதுல வந்து முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியார் நிம்பகாச்சாரியார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இப்ப அர்ஜுனனுக்கு கேள்வி வருகின்றது. இது எப்போ நடந்தது? இந்த உலகம் வந்து வரும்போதே நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்களும் நானும் ஒரே காலத்துல இருக்கமே, நம்ம 2 பேரும் சம காலத்தவர்களாச்சே. அத வந்து இதை எப்படி நான் புரிந்து கொள்வது அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறார். நீங்க என்ன பண்ணீங்க? சூரிய தேவன் வந்தது, அவருடைய மனு இதெல்லாம் சொல்றீங்களே. ஆனா நம்ம 2 பேரும் இப்ப ஒன்னாவே இருக்கமே அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்க பகவான் சொல்றார். வாசிங்க மாதாஜி, பிரபுஜி வாசிங்க 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எஸ் மாதாஜி. பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்ரீ பகவான் உவாச்ச பகுனி மே வியாதீனி த ஜன்மானி தவ சர்ஜினா தான் யாகும் வேத ஸ்வானி நவத்வம் வேத பரந்தாபா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. சோ பகவான் கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றார்? நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். எல்லா பிறவிகளும் நம்ம நரநாராயணனாக ஒரு பிறவிலும் 2 பேரும் இணைந்து வந்திருக்கின்றோம். ஆனால் உன்னால் அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் என்னால் அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்றத சொல்றார்.
சோ பகவான் வந்து விபு ஆத்மா. அவர்கிட்ட இருக்கிற அதே குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அந்த குவான்டிட்டிஸ் இல்ல. அவரிடத்துல இருந்து வந்து துகள்னா நம்ம வந்து அந்த அணு ஆத்மா ரொம்ப சின்னதா இருக்கோங்க. ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னா விபு ஆத்மா. நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு நமக்கும் அவருக்கும். சோ அவர் என்ன சொல்றாரு, எல்லா இதுலயும் நம்ம 2 பேரும் ஒன்னாதான் டிராவல் பண்ணிருக்கோம். ஆனா உனக்கு அது ஞாபகம் இல்லை. தட் இஸ் ஹவு வி ஆர் டிஃபர் ஃப்ரம் லார்ட் கிருஷ்ணா. இது வந்து 6வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வரப்போற ஸ்லோகங்கள்ல அவர் எப்படி தோன்றினார், எதற்காக தோன்றுகின்றார், அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். வாசிங்க. யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Ajobi san avya atma bhutanam ishvaro abhisan prakrutim swam adhishtaya sambhavam yatma mayaya. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பகவான் இப்ப சொல்றார், கிருஷ்ணர் எப்படி தோன்றினார் அப்படின்னு சொல்லி இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு அவர். அவரை பற்றின இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனாலதான் இந்த ஞான யோகம் அப்படின்னு பாக்குறோம். இந்த ஞானத்தை அடைவதன் மூலமாக நாம் பகவானிடத்தில் பக்தி செலுத்த ஆரம்பித்து விடுவோம். சோ நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். எப்படி கடல்ல வரக்கூடிய அந்த அலைகளை வந்து நம்மளால எண்ண முடியாதோ, அது எண்ணிலடங்காதது. அது போல பகவானுடைய அவதாரங்களும் எண்ணிலடங்காதது. ஆனா ரொம்ப மோஸ்ட் சிக்னிபிகண்டா இருக்கிற அந்த ஆஹ் 10 அவதாரங்களை மட்டும்தான் நம்ம வந்து தசாவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம். பகவானோட அவரோடது அவரே சொல்றாரு. இங்க 3 விஷயங்களை நமக்கு சொல்றாரு. அவர் பிறப்பற்றவர், திவ்யமான அவருடைய உடல், அது வந்து அழிவற்ற ஒன்று. நமக்குதான் வந்து கையால சாப்பிடணும், காதால கேட்கணும். ஆனா பகவானுக்கு அப்படி இல்லை. அவருடைய அந்த கடைக்கன் பார்வையின் மூலமாகவே பிரபஞ்சத்தை வந்து அவர் உருவாக்கி விடுவார். ஆஹ் அத அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த அந்த தனிப்பட்ட குவாலிட்டிஸ். அதெல்லாம் அப்படிதான் நம்ம வந்து பகவான் இடத்துல வந்து வேறுபடுகின்றோம். சோ அவருடைய உடல் வந்து மிகவும் திவ்யமானது. அது மட்டுமல்லாமல் அது அழிவற்றது. அவரே அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவன். அதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? இந்த உயிர்வாழிகள் எல்லாம் படைக்கப்பட்டது பிரம்மால இருந்து. பிரம்மா எங்கிருந்து வருகின்றார்? மகாவிஷ்ணு இருந்து. ஐ மீன் கர்ப்போதகஷ விஷ்ணு கிட்ட. அவர் எங்கிருந்து வருகிறார்? மகாவிஷ்ணு. அவர் எங்கிருந்து வருகிறார்? கிருஷ்ணர். சோ அனைத்து உயிர்வாழிகளுக்கும் இறைவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அது மட்டுமல்ல, அவருடைய சுயமான அந்த திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் வந்து அவருக்குன்னு ஒரு பெக்குலியர் டிஸ்கிரிப்ஷனோட வருவார். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், 4 விதமான 4 யுகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஒரு யுகத்திலையும் வந்து டிஃப்ரெண்டான அவதாரங்கள் எடுத்து, டிஃப்ரெண்டான கலர், டிஃப்ரெண்டான ஒரு ஃபீச்சர்ஸ். சில இதுல மிருகமாவே வருவார், சில இதுல மனுஷனா வருவார், சில இது ரெண்டும் கலந்து வருவார். அவரோட இஷ்டத்துக்கு ஏத்தது போல சுயமாக அவர் எப்ப தோணுதோ அப்ப அப்படியே டிசெண்ட் ஆவார். நம்மள மாதிரி பிறப்பு இறப்பு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது இல்லையா? அவர் தோணுது, அதனால அப்படியே டிசெண்ட் ஆகி வர்றார். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா கம்சன் வந்து தேவகி அம்மாவையும் வந்து வசுதேவரையும் வந்து சிறையில அடைச்சாச்சு. அப்ப பகவான் கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் வரும்போது எப்படி வர்றார்? 4 கை ரூபத்தில் கதா, சங்கு, சக்கரம், தாமரை அது மூல வர அந்த 4 கை ரூபத்துல வரார். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு மயக்கமே வந்துருச்சு. என்ன குழந்தை பிறக்குன்னு பார்த்தா சாக்ஷாத் பகவான் வந்திருக்காரு அப்படின்ட்டு அவங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க உடனே பகவான் என்ன பண்றார்? குழந்தையாக வருகின்றார். சரி, குழந்தையா வந்தாரு. எப்படி வந்தார் பாத்தீங்கன்னா அந்த இடுப்புல அழகான ஒரு ஜொலி சிக்கிற ஒடியானம், தலையில அதே மாதிரி பாத்தீங்கன்னா மயிலிறகோட ஒரு புன்னகையோட பகவான் வருகின்றார் எல்லா அடிகலன்களையும் கொண்டு. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து அவருடைய சுயமான திவ்யமான உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் அவர் தோன்றுகின்றார் அப்படின்னு பார்க்கணும். இப்ப எதற்காக அவர் வந்து வருகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். 7வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण எஸ் माताजी। மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. यथा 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 हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधस्म्य तदात्मानं सृजाम्यहम्।
ஹரே கிருஷ்ண பிரபு. ரொம்ப ஃபேமஸான இது இல்லையா? ஒவ்வொரு தடவையும் நம்ம அதை கேட்டிருப்போம். நம்ம யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எதற்காக அவர் வந்து அவதாரம் பண்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டுமல்ல, அடுத்ததுல சொல்றாரு மெயினா வந்து பக்தர்களுக்காக அவர் டிசென்ட் ஆகுறாரு அப்படின்னு. தர்மத்தை அழித்து இந்த அதர்மம் வந்து தலை தூக்கும் போது பகவான் வந்து அவதாரம் பண்றாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த பிக்சர்ல என்ன உங்களுக்கு புரிதல் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தெரியுது இதுல? யாராவது சொல்றீங்களா? இந்த இமேஜ்ல என்ன உங்களுக்கு புரிதல் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் இன்டராக்டிவா போலாமே நம்ம. யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இதுல என்ன தெரியுது? எஸ் மாதாஜி. கிருஷ்ணர் வாசுதேவ் அவங்க வந்து அவங்களுக்கு 7வது குழந்தையா பிறக்கிறவங்க வந்து கம்சனை வந்து அழிப்பாங்கன்ற இன்ஃபர்மேஷன் வந்து மேல இருந்து சொன்னதுக்கு அப்புறமா அவர் வந்து அப்படி ஒரு அந்த குழந்தைய குழந்தை வந்து எனக்கு கொள்றதுக்கு நான் இப்பயே அவங்களை கொண்டுலாம் அப்படின்ற மாதிரி லைக் அவங்கள இது பண்ண போனாங்க. யாரு? வெரி குட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவர் யாரு? கம்சன். எஸ், கரெக்ட். சோ இதுல நம்மளுடைய அந்த வாழ்வியல் பாடம் ஏதாவது புரியுதா உங்களுக்கு? இதுல நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்? சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கம்சன் வந்து பாத்தீங்கன்னா தங்கை மேல அவ்வளவு ஒரு அதீத பற்று. ஒரு தேரோட்டி கூட இல்லாம நானே என்னுடைய தங்கையை கொண்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் முடிந்தவுடன் அவர் எடுத்துட்டு போறாரு அந்த தேர்ல. எல்லா சீதனமெல்லாம் கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியோட அவ்வளவு ஒரு அன்பு கம்சனுக்கு தங்கை மேல. எப்ப மாதாஜி சொன்ன மாதிரி அந்த அசரீரி கேட்டதோ அந்த அசரீரி கேட்ட உடனே என்ன ஆயிடுச்சு? அவர் உடனே அந்த உரைவாளை எடுத்து என்ன பண்றார்? தன்னுடைய தங்கை எவ்வளவு பாசமா இருந்தாலும் அதுக்கு டெட் அகெயின்ஸ்டா மாறிட்டார். இப்ப அந்த உரைவாளை எடுத்து அவங்கள கொல்றதுக்காக போறார் தன்னுடைய தங்கையை. நம்மளுக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சமயத்துல ரொம்ப நல்லவங்களா இருப்போம். ஒரு சில சமயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்மளை விட கொடூரமானவங்க யாருமே இருக்க முடியாது. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம் நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி யாரு? காமம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. தன்னுடைய அந்த உயிர் மேல இருக்கின்ற ஆசையின் காரணமாக என்ன ஒரு கீழ்த்தரமான செயல் செய்வதற்காக போயிட்டான் இல்லையா கம்சன். சோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நிதானமாக கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்க வசுதேவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? மனைவி முதல்ல திருமணம் முடிந்து அவர் கூட்டிட்டு போறார். அவருடைய அவங்களுடைய அண்ணனே வந்து பாத்தீங்கன்னா அவங்களை கொல்ல துணிகின்றார். சோ அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணிருப்போம்? ஒண்ணு சண்டை போட்டிருக்கலாம், இல்ல அங்கிருந்து வேற எங்கன்னா ஓடி போயிருந்திருப்போம். அந்த மாதிரி டிஃபரெண்ட் இது கிடைக்கும். ஆனா அவர் என்ன பண்ணார்? அந்த இடத்தில் கம்சனுக்கு திருப்பி அந்த ஆத்ம ஞானத்தை பற்றி விளக்கிட்டு இருக்கார். ஆஹ் ஆஹ் ஆத்மான்ற ஒரு இது அந்த அந்த ஃபுல் என்ன சாங்கிய யோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த தத்துவத்தை விளக்குகின்றார். அதுல அவர் சாட்டிஸ்ஃபை ஆகல கம்சன். மீண்டும் என்ன சொல்றார்? ரொம்ப புத்திசாலித்தனமாக, உனக்கு குழந்தை தானே பிரச்சனை, உன்னுடைய தங்கை பிரச்சனை இல்லை இல்லையா? குழந்தை தானே, அவ வயிற்றுல வரக்கூடிய 7வது குழந்தை தானே உன்னை கொல்ல போகுதுன்னு உனக்கு அசரீரி. அந்த குழந்தையெல்லாம் நான் கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துடுறேன், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணிக்கோ அப்படின்னு. சோ நம்மளும் வாழ்க்கையில எதிர்பாராத கஷ்டங்கள் வரும்போதோ இல்ல ஏதாவது இது வரும்போது கொஞ்சம் நிதானத்தோட அதை கையாளணும். வேற மாதிரி நாங்க நினைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? இது ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாவே கம்சனோட இடம். சோ அங்க நம்ம வந்து சண்டை போட முடியாது. அதே சமயத்துல முதல் நாளே வந்து மனைவியை விட்டுட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி போக முடியாது. மனைவியை காப்பாற்றணும். சோ சமயோஜித புத்தி அங்க யூஸ் பண்ணி அவர் என்ன பண்றார்? அந்த இதுல இருந்து விலகி போறதுக்கு உண்டான இதை பண்றார். சோ ஆஹ் இதுல இருந்து நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்டிக்ஸ் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் இன் ஆர் லைஃப். சோ இப்ப வந்து பகவான் என்ன சொல்றார்? தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் போது நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அடுத்ததுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு, வாசிக்கிறீங்களா? மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க. யாராவது ஒத்து வாசிங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண हरे மாதாஜி. कृष्ण माता வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. परित्राणाय साधूनां विनाशाय सदुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம் தோறும் தோன்றுகின்றேன். சோ பக்தர்களை காப்பாற்றுவதற்காகவும் அக்கிரமக்காரர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் இந்த 3 விஷயங்களுக்காக பகவான் தானாக சுயமாக இந்த லீலை பண்றதுல அவருக்கு ஒரு ஆனந்தம். அதனால ஒவ்வொரு யுகம் தோறும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பூமாதேவி வந்து தன்னுடைய பாரம் தாங்க முடியல, அதர்மத்தோடனால பாரம் தாங்க முடியலன்னு சொல்லி அவங்க சொன்னது இணங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் பண்றாரு இங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவானை அறிந்து கொள்வது பற்றி நம்ம இங்க பார்க்கிறோம். தாமோதர லீலை, இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த தாமோதரில் ரொம்ப அழகான ஒரு இது. சோ அவர் வந்து இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வத தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதிமாம் ஏதி சோர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் பௌதீக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். த்ரோட் த பகவத்கீதையில பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய ப்ராமிஸ் பண்றாரு கிருஷ்ணர். இங்க அவர் என்ன சொல்றார், அவருடைய அந்த தோற்றமும் செயல்களும் திவ்யமானது, ரொம்ப தெய்வீகமானது. நம்மளுடைய அந்த மனிதர்களுக்கு உண்டான அந்த இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ரொம்ப குறுகியது கிடையாது. பகவானுடைய இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திவ்யமானது அப்படின்றது எவன் ஒருவன் அறிந்து கொள்கின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின், கண்டிப்பா நம்ம பிறப்புன்னு ஒண்ணு எடுத்தா இறப்பை நோக்கிதான் ஓடிட்டு இருக்கோம் இல்லையா. சோ எப்ப பகவானை பத்தின அந்த ஞானம் நமக்கு கிடைக்குதோ அப்ப இந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் அந்த ஆத்மா பௌதீக உலகுல பிறப்பு எடுப்பதில்லை. மீண்டும் நான் இந்த துக்காலயம் வரப்போவதே இல்லை. சோ பகவானுடைய நித்திய உலகம், எதற்கு அவர் நித்திய உலகம் சொல்றார், அந்த 14 லோகங்களும் அந்த ஆழி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த கடைசி நாள்ல அது ஃபுல்லா வந்து அழிந்து விடும். ஆனால் பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனம் எப்பொழுதும் நித்தியமாக இருக்கக்கூடியது. அது வந்து எந்த ஒரு மாற்றுதல்களுக்கும் வந்து உள்ளானது கிடையாது. மற்ற 14 லோகங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு அப்படின்றது வந்து நடந்துட்டே இருக்கும். பிறப்பு இறப்புன்றது அந்த சுழற்சி நடந்துட்டே இருக்கும். ஆனா பகவானுடைய அந்த லோகமான வைகுண்ட லோகம் கோலோக விருந்தாவனத்தில் நமக்கு அந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சி கிடையாது. பகவானுக்கு நித்தியமாக நாம் தொண்டுகள் செய்து கொண்டிருப்போம் அப்படின்றத பார்க்கலாம். சோ அவருடைய அந்த தோற்றம் செயல்கள் திவ்யமானது. இங்க வந்து பாத்தீங்கன்னா தாமோதர லீலையில பகவான் கிருஷ்ணர் வந்து அந்த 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 வெண்ணெயை வந்து உடைச்சிடுவார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா யசோதம்மா என்ன பண்ணுவாங்க, என்ன நீ வெண்ணெயை உடைச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த குச்சி எடுத்துட்டு துரத்திட்டு வருவாங்க கிருஷ்ணரை. அவர் என்ன பண்ணுவார், அந்த பிஞ்சு காலை வச்சு அங்க அங்கன்னு ஓடுவார். அப்ப இத பார்த்த உடனே தேவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாங்க. பகவானை எப்படி அடையதுன்னு நம்ம அவர் பின்னாடி ஓட்டிட்டு இருக்கோம். இங்க பார்த்தா அவர் யசோதம்மா ஒரு ஒரு ஆஹ் ஒரு ஆயர்குல பெண், அவளுடைய பிடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடிட்டு இருக்காரு. அவரு வந்து வேதங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்தது. ஆனா அந்த ஞானமே இல்லாத நம்ம அந்த யசோதம்மா துரத்த பகவான் இப்படி ஓடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதுல அவருக்கு வந்து அந்த ஒரு ஆனந்தம், ஒரு குழந்தையாகவே அவங்க பாக்குறாங்க. இவன் வந்து கிருஷ்ணர் வந்து அந்த வாயை திறந்து அண்ட சராசரத்தை எல்லாம் காட்டும்போது கூட யசோதம்மா என்ன நினைப்பாங்க, என்னோட குழந்தைக்கு ஏதோ திருஷ்டி வந்துருச்சுன்னு தான் நினைப்பாங்க. அவரை பகவான் முழுமுதற் கடவுள்னு அவங்களால அக்செப்ட் பண்ணவே முடியாது. அத அவங்க அப்படி நினைச்சே பார்க்க மாட்டாங்க. அவரே சொன்னாரு, என்ன நீங்க நீங்க வந்து நான் யாரு தெரியுமா அப்படி இப்படின்னு கிருஷ்ணரே சொன்னாலும் அப்புறம் வேற யாரு, நம்ம எப்படி குழந்தைங்க கிட்ட வந்து பேசுவோம் இல்லையா. அதே போல அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து அந்த வாத்சல்ய பாவம், அந்த குழந்தையாகவே வந்து அவங்க பார்த்தாங்க. அந்த இதை அனுபவிக்கிறது தான் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து இது பண்ணும். சோ அவருடைய தோற்றம் செயல்கள் எல்லாம் வந்து உத்தமமானது அப்படின்னு எவன் ஒருவன் அறிந்து கொள்கின்றானோ அவன் இந்த உடலை விட்டதற்கு அப்புறம் இந்த உலகத்துல பிறப்பு எடுப்பதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன் இந்த உலகத்துக்கு பிறப்பு எடுப்பதில்லை, ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைத்து விட்டது. நான் யாரு, ஆத்மாவோட தன்மை என்ன, பகவானுடைய நித்திய சேவகன். அதனால அந்த ஞானம் வரும்போது நாம நம்மளுடைய உண்மையான அந்த உலகம் எங்கேயோ அங்க நம்ம போயிடுறோம். ஏனென்றால் இந்த 14 லோகங்கள்லயும் நம்ம பூலோகம் மத்தியில் இருக்கின்றது. கீழே 7 நரகலோகங்கள் இருக்கு. மேல வந்து மேலுலகம் சொர்க்கம் 6 சொர்க்கலோகங்கள் இருக்கு. எந்த லோகத்தில் போனாலும் நமக்கு பிறப்பு இறப்பு என்ற சுழற்சி இருக்கும்.
நான் பாவங்கள் செய்தால் அந்த பாவத்தின் பலனாக எவ்வளவு பாவம் பண்ணிருக்கனோ அதற்கு ஏற்றாற் போல என்னுடைய நரகலோகத்துல கிடைக்கும். அந்த பனிஷ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் திருப்பி இந்த மத்திய லோகத்துக்கு தான் வரணும். அதே போல சொர்க்கலோகத்துக்கு புண்ணியங்கள் செய்தால் அதே மாதிரி நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து மூதாதையர்களோட வழிபாடு அவங்களோட இது நம்ம பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த லோகத்துக்கு போய் நான் என்னென்ன புண்ணியங்கள் சேர்த்து வைத்தனோ அதெல்லாம் முடிந்ததற்கு அப்புறம் மீண்டும் நாம் இந்த மத்தியில் இருக்கக்கூடிய பூலோகம் வருகின்றோம். நம்மளுடைய சேவைகள் செய்கின்றோம், கர்மங்கள்ல மாட்டிக்கிறோம், அதோட பாவ புண்ணியம் திருப்பி இந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கும். ஆழிப்பேரழின் காரணமாக எப்ப வந்து இந்த மகா பிரளயம் நடந்து எல்லாம் பகவானுக்குள்ள ஐக்கியமாகுதோ அந்த சமயத்துல இந்த 14 லோகங்களும் பகவானுடைய அந்த கர்ப்போதகசாய் விஷ்ணுவோட அந்த இதுல போயிடும். ஆனால் நித்தியமான அந்த கோலோக விருந்தாவனத்தில் இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதனால பகவானுடைய அந்த லீலைகளும் தோற்றங்களும் செயல்களும் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானதுன்னு நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் அவருடைய அந்த ராசலீலையை பத்தி அவங்க வந்து நிறைய டிஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக நிறைய பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்ப அந்த ஞானம் இல்லை. ஞானம் இருக்கும்போது பகவானுடைய அந்த உண்மையான புரிதல் இருக்கும்போது நாம் இந்த உலகத்திலே இருக்க மாட்டோம். ஏன்னா இது நம்முடைய லோகம் அல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நமக்கும் பகவானுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி நம்மளுடைய உடல் வந்து இரண்டு லேயர்களால இருக்கு. ஒண்ணு ஸ்தூல உடல், இன்னொன்னு வந்து சூக்ஷ்ம உடல். ஆத்மா இருக்கு. ஆத்மாவை இந்த சூக்ஷ்ம உடல் கவர் பண்ணிருக்கு. சூக்ஷ்ம உடல் சூக்ஷ்மமான ஒண்ணு, ரகசியமான ஒண்ணு, கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டில் பாடி. சோ அதுல என்ன இருக்கு? மனம், புத்தி, பொய், அகங்காரம். இது மூன்றும் அந்த ஆத்மாவை கவர் பண்ணிருக்கு. அதாவது அகங்காரம், மனம், புத்தி, அகங்காரம். அது மேல இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தூல உடல், கான்கிரீட்டா இருக்குது, நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. இது வந்து பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மனிதர்களுக்கு வந்து பொருந்தும். ஆனால் பகவானுடைய உடல் வந்து அப்படி அல்ல. அது வந்து மிகவும் திவ்யமானது. பகவானுடைய இது பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்துதான் மாயா வந்து வருகின்றது. ஏன்னா அவருடைய ஒரு சக்தி தான் மாயா சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சில சமயம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஆன்மீக இதுல சில சமயம் நிறைய நல்ல பக்தியில முன்னேற மாதிரி இருக்கும். சில சமயம் நமக்கே வந்து ஒரு தொய்வு நிலை இருக்கும், வீழ்ச்சி இருக்க மாதிரி இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்பிக்கையோட உறுதியோட என்ன பண்ணணும்? கிருஷ்ணா என்ன இந்த இதுல இருந்து நீ மேல கொண்டு போகணும்னு உறுதியோட அவரிடத்துல பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா அந்த சக்தியும் மாயா சக்தியும் பகவானோட சக்தி. மாயா என்ன எப்படி நம்மள ஆட்கொள்கின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்வகுணம், ரஜகுணம், தமோகுணம். நமக்கு இது எல்லாமே அப்ளிகபிள் ஆகும். நம்மளே வந்து பாத்தீங்கன்னா சில சமயம் காலையில ரொம்ப சாந்தமா இருக்கும். அந்த நேரம் போக போக பாத்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், இல்ல வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம். போக போக பாத்தீங்கன்னா நம்ம ரஜகுணத்துல இந்த வேலையை முடிக்கணும், அந்த வேலையை முடிக்கணும், ரொம்ப பரபரப்பா இருக்கும். அந்த அந்த வேலைகள் செய்வதன் காரணமாக நமக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈவினிங் ஆக ரொம்ப டயர்ட்னஸ் வந்துடும். தமோகுணத்தில் சென்று விடுவோம். சோ ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா மாயாவோட இந்த 3 குணங்கள்ல தான் நம்ம மாட்டின்றோம். சத்துவ குணத்தில் இருக்கும்போது வந்து ஆன்மீகமான பூஜை பண்றது, அதுக்கப்புறம் வந்து ஆர்த்தி பண்றது, அதுக்கப்புறம் பகவத்கீதை, பாகவதம் கிளாஸ் லிசன் பண்றது, மியூசிக் லிசன் பண்றது, தெய்வீகமானது அதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும். ரஜகுணம் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்டான டியூட்டிஸ் இருக்கும். அதை முடிக்கணும்ன்ற அது பின்னாடி ஓடிட்டு இருக்கும். சோ இதெல்லாம் நமக்கு நம்ம மாயாவால கட்டுப்படுத்தப்படுகின்றோம். ஆனால் பகவான் மாயாவை கட்டுப்படுத்துகின்றார். அவர் கட்டுப்படுத்துபவர், நாம் கட்டுப்பட்டு இருப்பவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அது போல நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஒவ்வொரு புலன்களும் அதற்கு உண்டான வேலைகளை மட்டும்தான் செய்யும். கண் பார்க்கும், காது கேட்கும், அதுக்கப்புறம் கை வந்து செயல்களை செய்வதற்கான பகவானுக்கு அப்படி அல்ல அப்படின்றத நம்ம இங்க அவருடைய அந்த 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 ஒரு அந்த ஓரக்கண் பார்வையிலே அவர் என்ன பண்றார்? சிருஷ்டியை உருவாக்குகின்றார். கம்சனை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். கம்சனுக்கு கீழே தான் பூதனா. பூதனா வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 அரக்கியாகி அவங்க விழும்போது எத்தனையோ ஒரு கிலோமீட்டருக்கு தூரம் அவங்களுடைய உடம்பு வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த அரக்கி, அவங்களுக்கு மேலதான் கம்சன். அப்ப அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்க. ஆனா பகவான் என்ன பண்றார்? ஒரே ஒரு முஷ்டில தான் ஒரே ஒரு குத்து தான் விடுறாரு. ஆனா கம்சன் அழிந்து விடுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ தட் இஸ் a difference between us and the Lord Krishna அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர் அப்படின்றது கிருஷ்ணன் சொல்றார். இதெல்லாம் நம்மளுடைய நிறைய அந்த இதுல வந்து நம்ம பார்க்கலாம். அந்த சாஸ்திரத்துல வேதங்கள்ல எல்லாம் இதெல்லாம் நடந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். எப்படி இருக்காங்க அவங்க எல்லாம்? பற்றுதல் இல்லாம தன்னுடைய கடமைகளை செய்வார்கள்.
எப்ப நமக்கு வந்து அந்த ஆத்ம ஞானம் அப்படின்னு வருதோ, நான் ஒரு ஆத்மா, பகவானிடத்துல இருந்து வந்தவன், அவர்கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அது என்கிட்டயும் இருக்கு. மேபி அந்த குவான்டிட்டிஸ் வகை எனக்கு இல்லாம இருக்கலாம். பட் நமக்கு இருக்குன்றதுனால அந்த பயம் என்பது இருக்காது. அது போல கோபம் வராது. ஏன் கோபம் வராது? எனக்குள்ளேயும் பகவான் வந்து ஷிரோதக ஷாயி ரூபத்தில் இருக்கிறார். பகவான் பரமாத்மாவாக ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் இருக்கின்றார். அப்ப எனக்கு எதிர்த்தாப்புல இருக்கவங்க கிட்டயும் நம்ம நம்ம என்ன பார்ப்போம்? எப்படி நம்ம கோவில்ல போனா பகவானுக்கு எப்படி வந்து நம்மளுடைய வந்தனங்களையும் மரியாதையும் செலுத்துகின்றோமோ, அது போல நம்ம கூட இருக்கக்கூடிய மற்றவர்களையும் வந்து நாம அப்படித்தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம படிக்கிறோம். நம்ம படிக்கும்போது அந்த ஞானம் நமக்கு வருது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்? ஈவன் யாராவது வந்து நம்ம கிட்ட ஒரு டிஃபென்சிவா வந்தாலும் கூட, நாம வந்து அவங்கள பார்க்கக்கூடிய விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். நம்ம பாசிட்டிவா நினைக்கிறதுனால அந்த எனர்ஜி மூலமாக அவர்களும் வந்து மாற்றிக் கொள்வார்கள். அப்ப நமக்கு அங்க கோபம் என்பது வரவே வராது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பற்றுதல் இல்லாமல், பயம் இல்லாமல், கோபம் இல்லாமல், எண்ணில் லயித்து பகவானிடத்திலேயே வந்து முழுவதுமாக லயித்து அவரை சரணடைந்தவர்கள் தூய்மை அடைந்துள்ளனர் அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாக இருக்கின்றனர் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். நிறைய இது பாக்குறோம். சுதாமாவோட ஹிஸ்டரி நம்ம பாக்குறோம். சுதாமா வந்து அவருடைய மனைவி வந்து சொல்லுவாங்க, கிருஷ்ணர் கிட்ட போய் நீ வந்து கொஞ்சம் செல்வம் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புவார். சுதாமா அதற்காக போல, பகவான் கிருஷ்ணரை திருப்பி ஒரு தடவையாவது பார்க்கணும்ன்ற அந்த பிரியத்துக்காக போறார். நிறைய கஷ்டங்கள் வரும் அவருக்கு நடுவுல அவர் போற வழிகள். அதெல்லாம் அவர் பொருட்படுத்த மாட்டார். எப்போதும் அவருடைய அந்த நாமத்தையும் லீலைகளையும் இதையும் யோசிச்சுட்டும் அவருடைய இதை வந்து சாண்ட் பண்ணட்டும், கீர்த்தனம் பண்ணட்டும், சந்தோஷமாக பகவான் கிட்ட வந்து கிருஷ்ணர் ஐ மீன் சுதாமா போவார். கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள். சுதாமா அவருடைய ஃப்ரெண்டு. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத சேவை பண்ற கிருஷ்ணர். அந்த பாத துளியை எடுத்து தன்னுடைய பட்டத்திராணிகள் 8 பேரும் வந்து தன்னுடைய தலையில தெளிச்சுக்கிறாங்க. நம்ம வந்து வந்த நிறைய அந்த மனிதர்களுக்குள்ள நிறைய பாகுபாடுகள்லாம் இருக்கும். ஆனா அவருடைய அந்த அழுக்கு துணியில முடிச்சு கொண்டு வந்த அந்த அவல உடனே எடுத்து போட்டுறாரு. ஏன் பகவான் அங்க வந்து அவருடைய அன்பு மட்டும்தான் பாக்குறாரு. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எப்பவும் பகவானை மட்டுமே நினைத்து வருகின்ற எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கு அப்படின்றத வேகமா எடுத்து அவர் போட்டுக்கிறார். சுதாமா அவர்கிட்ட கேட்கவே இல்லை, எனக்கு செல்வம் வேணும் இந்த மாதிரி இருக்கா, எதுவுமே கேட்கல. ஆனா அவர் எப்ப அந்த ஒரு ஒரு அவள் வாயில போடும்போது அவர் லட்சுமியை பாக்குறாரு. அங்க உடனே அவங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து கிடைச்சிருது. அவங்களுக்கு தேவையான செல்வங்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிருது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்லுவார், என்னுடைய பக்தனுக்கு எது வேண்டுமோ அதை கொடுத்து, எது தேவைப்படுகின்றதோ அதையும் அழித்து நான் வந்து பாதுகாக்கின்றேன் அப்படின்றத சொல்றாரு. சோ நம்மளை விட அவருக்கு கிளியரா தெரியும் எது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி. சோ அவரை பற்றின அந்த அவர்கள் லயித்து அவரிடம் சரணடைந்த பற்பல நபர்கள் அவரை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் சுதாமாவோடது. அது போல நம்ம எப்படி பகவான் இடத்துல சரணடைகின்றோமோ அது போல பகவான் நம்மள வந்து பாத்துக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே போலதான் பகவான் வந்து நம்ம கிட்ட இருக்குவார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வாமன அவதாரத்துல வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா வாமன ரூபம் கொண்டு பலி சக்கரவர்த்திய வந்து இது பண்றதுக்காக போறார். ஏன்னா பலி சக்கரை வந்து 3 லோகத்தையும் வாங்கிட்டார். அப்ப தேவர்கள் வந்து முறையிட பகவான் வந்து தேவர்களை ரட்சிக்கிறதுக்காக வாமன ரூபத்துல போறார். அப்ப பலி சக்கரவர்த்தியோட தங்கை அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணர் அந்த வாமன ரூபத்துல பார்க்கும்போது அவங்களே மெய்மறந்து என்ன அழகான ஒரு குழந்தை, இந்த மாதிரி ஒரு குழந்தை எனக்கு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு ஒரு நான் தாயா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க மனசுல ஒரு ஒரு நினைக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரத்துல அவர் வந்து அந்த 3 அடி மண்ணுக்காக மேலுலகம் கீழுலகம் எல்லாம் இது பண்ணி கடைசியா நான் இந்த 3வது அடி எங்க வைக்கும்போது கேட்கும்போது அவர் வந்து பலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை காட்டுறார். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா பாதாள லோகம் போயிடுறாரு. இதை பார்த்த உடனே அந்த எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை வேணும்னு அவங்களோட தங்கை நினைச்சாங்க இல்லையா, இப்ப அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. என் அண்ணனை நீ சீட் பண்ணிட்டல்ல, எப்படியாவது உன்னை கொல்லாம நான் விடமாட்டேன் அப்படின்னு அந்த மனசுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கோபம். அதோட பலனாகத்தான் கிருஷ்ண அவதாரத்தில் பலி சக்கரவர்த்தியோட தங்கை தான் வந்து பாத்தீங்கன்னா பூதனாவாக வருகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பூதனா என்னது அரக்கி. ஆனா கிருஷ்ணரை கொல்றதுக்காக ஒரு அழகிய தேவலோக கன்னிகை மாதிரி ஒரு இதுல அவ்வளவு அழகா வராங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த குழந்தைக்கு வந்து விஷம் கலந்த பாலை கொடுத்து குழந்தைய கொல்லணும் அப்படின்றதுக்காக வராங்க. சோ அவங்க என்ன நினைச்சாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை வேணும்னு நினைச்சாங்க. அத பகவான் வந்து பூர்த்தி பண்றாரு கிருஷ்ண அவதாரத்தை.
அதே சமயத்துல அவங்க என்ன நினைச்சாங்க, உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு நினைச்சாங்க. அதையும் பூர்த்தி பண்றார். யாராவது இப்படி இருக்க முடியுமா? தன்னை கொல்லணும்னு நினைச்சு வரவங்களை கூட முக்தி கொடுத்து வச்சிருக்கிறார் கிருஷ்ணர். சோ நம்ம எப்படி அவரிடத்துல சரணடைகின்றோமோ அதையே அப்படியே அவர் ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பலராமர் அவருக்கு பாத சேவனை பண்றார். இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அவருக்கு அதே பாத சேவனத்தை செய்கின்றார். அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகின்றார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலனளிக்கின்றேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். அவருக்கு வந்து இந்த பார்ஷியாலிட்டி எல்லாம் கிடையாது. தேவர்கள், அசுரர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் அவர் பார்க்கின்றார். கம்சன் 24 மணி நேரமும் கம்சன் வந்து பகவானே நினைச்சிட்டு இருந்தனா 24 மணி நேரம் பகவான் கிருஷ்ணரை தான் வந்து பாத்தீங்கன்னா கம்சன் நினைத்துக்கிட்டே இருக்காரு. அதனால அவருக்கு வந்து முக்தி கிடைத்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாய்ஸ் கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, கேக்குதுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி கேக்குதுங்களா வாய்ஸ்? ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கேக்குது மாதாஜி. அர்ச்சனா மாதாஜி பேசுறது எனக்கு கேட்கலையே. அர்ச்சனா மாதாஜி நீங்க ஏதோ சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, கேக்குதான்னு கேச்சு. கேக்குதுங்களா? ஒரு நிமிஷம், நீங்க பேசுறது கேட்கல எனக்கு. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க பேசுறது கேக்குது ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிவனார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சிவனார் பிரபுஜி. हरे कृष्णा माताजी. यस माताजी. माताजी केका? பட் ஐ கேனாட் ஹியர் யூ மாதாஜி. ஓகே, எனிஹவ் உங்களுக்கு கேக்குதுன்னா ஓகே, தென் வில் கண்டினியூ. ஹரே கிருஷ்ணா. சரி, நான் முடிச்சுட்டேன் இப்ப கிளாஸ். ஏன்னா நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு கேட்கல, பட் நான் பேசுறது கேக்குதுன்னா ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் முடிச்சுட்டேன். ஒரு 2 மினிட்ஸ்ல குயிக்கா முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பலன் தரும் செயல்களில் வெற்றி விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மை. ஏன்னா இப்ப எல்லாமே இன்சிடென்ட் ஆயிடுச்சு. சோ எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா நமக்கு வந்து பலன் கிடைக்குதோ அந்த மாதிரியான செயல்கள்ல வந்து ஈடுபடுறாங்க மக்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 3 விதமான இயற்கை குணங்களும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தில் 4 வகை பிரிவுகள் இருக்கின்றன. பிறப்பின் அடிப்படையில் இந்த வர்ணங்கள் கிடையாது. கிருஷ்ணர் இதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. நமக்கு 4 வர்ணங்கள் இருக்கு: பிராமண, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ர. பிராமணன் என்ன பண்ணணும்? அந்த ஆத்ம ஞானத்தை கொடுத்து பகவானையும் பக்தனையும் இணைக்கதற்கு உண்டான அந்த ஞானத்தை வழங்குவது பிராமணனுடைய கடமை. சத்திரியன் தர்மத்தை நிலைநாட்டவனும் மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சூத்ரர்கள், வைஷ்யர்கள் என்ன பண்ணணும்? இந்த மனித சமூகம் ஓய்வு பெறுவதற்காக தானியங்களை வந்து விளைவிப்பதும் அவர்களுக்கு வந்து அந்த வணிகம் செய்வதும் அவர்களுடைய கடமை. சூத்ரர்கள் என்ன பண்ணணும்? மற்ற வர்ணத்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். மற்ற வர்ணத்தவர்கள் சூத்திரர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது வந்து நம்மளுடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அமைக்கப்பட்ட வர்ணங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணங்கள் இருக்கு. அந்த குணத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 வகை பிரிவுகள் இருக்கு அப்படின்னு. சோ அந்த பிராமண குடும்பத்தில் பிறந்ததனால் மட்டுமே நாம பிராமணன் ஆக முடியாது. அதை இங்க தெளிவாக கிருஷ்ணர் வந்து நமக்கு சொல்கின்றார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய குணங்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்றாற்போல் அவர்கள் 4 வகை பிரிவுகளில் வகைப்படுத்தப்படுகின்றனர் அப்படின்றத சொல்றார். சோ இந்த முறையை படைத்தவன் நானாகவே இருந்தாலும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான் அப்படின்றத கிருஷ்ணர் சொல்றாரு இங்க. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவன் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். சோ பகவான் கிருஷ்ணர் இந்த மாயைக்கு உட்பட்டவர் அல்ல.
அவர் எந்த பலனையும் எதிர்பார்ப்பதும் அல்ல அப்படின்றத வந்து புரிந்து கொண்டவன் இந்த செயல்களின் விளைவுகளில் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த லீலையை நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சோ செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விக்கர்மா என்பது என்ன, அக்கர்மா என்பது என்ன என்றது சொல்ல போறார். சோ விக்கர்மவாதிகள் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதை செய்பவர்கள் விக்கர்மவாதிகள் அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். நாம எதற்காக இந்த பிறவி எடுத்தோன்ற ஞானம் இல்லாம ஆன்மீகத்தில் உய்வு பெறாமல் அந்த மனிதனுக்கு உண்டான நோக்கம் என்ன அப்படின்றது தெரியாம தவறான இதுல இருக்கவங்க வந்து விக்கர்மவாதிகள். கர்மவாதிகள் வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அவங்க செய்யக்கூடியவர்கள். ஞானிகள் இவர்களை எல்லாம் காட்டிலும் உயர்ந்தவர்கள், பற்றற்று தன்னுடைய கடமைகளை செய்வார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அகர்மானா செயலற்ற தன்மையில் இருப்பது. நாரதர் பண்றது ஒரே ஒரு விஷயம் தான், என்ன, முவ்வுலக செஞ்சாரு. எல்லோருக்கும் பகவானுடைய அந்த ஞானத்தையும் ஹரிநாமத்தையும் வழங்கி கொண்டிருக்கின்றார். மற்ற செயல்கள் எதுவும் செய்வதில்லை. சோ கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெறுகின்றான். என்னது கர்மாவில் அக்கர்மாவை? நம்ம அது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோபியர்கள் அவங்களுடைய நித்தியமான செயல்கள்லாம் அவங்க செய்துட்டே தான் இருந்தாங்க. அவங்க அந்த நெய் எடுக்கிறதா இருக்கட்டும், வெண்ணெய் எடுக்கிறதா இருக்கட்டும், எது பண்ணாலும் அவங்களுடைய வேலை செய்யறாங்க. ஆனா செய்யும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த வெண்ணெய் வந்து கிருஷ்ணனுக்காக அப்படின்னு அவங்க மனசுல நினைப்பாங்க. அதனாலதான் அந்த வெண்ணெய் திருடுவதற்காக பகவான் வருகின்றார். அதுல அவங்க வந்து இவன் திருடிட்டான்னு சொல்றதுல அதுல ஒரு லீலை, அதுல ஒரு சந்தோஷம். சோ கர்மா அவங்களுடைய வேலைகளை செய்கின்றார்கள், ஆனால் அதை பற்றற்று செய்கின்றார்கள். அகர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும். நாரத முனிவருக்கு வந்து எந்த ஒரு செயலும் இல்லை, எந்த செயலுக்கும் அவர் ஆட்பட்டவர் இல்லை. ஆனால் அதையிலேயே வந்து அவர் என்ன கர்மாவை செய்கின்றார், பகவானுடைய திருநாமத்தை எல்லாருக்கும் வழங்குகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ மனிதரில் அப்படிப்பட்டவர்கள் வந்து அறிவுடையவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், இந்த கேள்வி எதற்காக வருது, அர்ஜுனன் கேட்டார் இல்லையா, செயல்களை செய்வது சிறந்ததா இல்ல துரத்தல் சிறந்ததா? செயல்கள்ல நான் செய்தாலும் என்னுடைய உன்னதமான நிலை பெற்றுள்ளான். அப்படின்னா என்ன? சோ நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். நான் பக்தி பண்றேன்றதுக்காக வீட்டை விட்டுட்டோ இல்ல நம்மளுடைய கடமைகள் என்னவோ, நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நிலையில இருக்கும். சோ அந்த வேலையெல்லாம் செய்யாம நான் வெறும் பக்தி மட்டும் தான் பண்றேன் அப்படி அவர் சொல்லவே இல்லை. உன்னுடைய கடமையை செய், ஆனால் கிருஷ்ண உணர்வில் செய். இது எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா அது கிருஷ்ணரால எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, அதை சின்சியரா நம்ம பண்றது. நமக்கு ஒரு செல்வமோ இதை கிடைச்சிருக்குன்னா அதை வந்து சின்சியரா நம்ம வந்து அதை எப்படி பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தலாம், அதே சமயத்துல நம்மளுடைய குடும்பத்துக்கு உண்டான செயல்களை எப்படி செய்யறது, அந்த மாதிரி நம்ம வந்து செய்யணும். நம்மளுடைய செயல்களை செய்யணும், ஆனால் அதுல வந்து பாத்தீங்கன்னா பற்று இல்லாம பகவானுக்காகன்னு பண்ணணும். சோ இந்த ஞானத்தை எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவருடைய அண்ணன் பலராமர், பட் ஸ்டில் அவங்க என்ன பண்றாங்க, சாந்திப முனியிடத்தில் குருவிடத்தில் வந்து ஆஹ் அவங்க வந்து ஞானத்தை கேட்டுக்கொள்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஒரு ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிந்து கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவரிடம் அடக்கத்துடன் கேள்விகள் கேட்டு தொண்டு செய்ய வேண்டும். இப்படி உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இந்த சாப்டரே வந்து ஞான யோகம் அப்படின்றதுனால இந்த ஞான யோகத்தை எப்படி அறிந்து கொள்வது, நம்ம ஒண்ணு பார்த்தோம் ஆன்மீக குரு சீட பரம்பரையின் மூலமாக. ஏன் அப்படின்னாக்கா அந்த சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது போலவே அவர்கள் வந்து நடந்து கொள்வார்கள். சோ ஒரு ஆன்மீக குருவை அணுகி அவரிடத்திலிருந்து உண்மை அறிந்து கொள்ள வேண்டும். அவரை எப்படி அணுகணும், அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு நம்மளுடைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அவர்கள் ஏன் அப்படி உயர்வாக கருதப்படுகின்றார்கள், ஏனால் அவர்கள் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கு, அந்த ஞானம் இருக்கு. சோ அதே ஞானத்தை நமக்கு அளிக்கக்கூடியவர்கள் அப்படின்றத பார்க்கலாம். கடைசி 2 ஸ்லோகம். எவனொருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவன் ஒருவனது சந்தேகங்கள் உன்னத ஞானத்தில் நீக்கப்பட்டு விட்டனோ, எனக்கு இருந்த டவுட்ஸ் அந்த ஞானத்தை அறிவதன் மூலமாக அகன்று விட்டது அப்படின்னு நம்ம எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. சந்தோஷத்தை வெளியே எங்கும் தேர மாட்டாங்க, ஆனா அவங்க தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்வோனே இவ்வாறாக அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. இந்த கர்ம பலன்ல அவங்க வந்து மாட்டிக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா, அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். யோக கவசம் பூண்டு பரத குலத்தவனே எழுந்து போர் புரிவாயாக. சோ இங்க வந்து நீ சொல்ற இல்லையா இரக்கம், அந்த 5 காரணங்கள் சொன்னார். சோ அதெல்லாம் வந்து ஒரு அறியாமை. அதனாலதான் அவர் சொன்னார் இந்த கலங்கங்கள் கஷ்மலம்,
இந்த கலங்கலங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தனன்னு கேட்டார். சோ உன்னுடைய இதயத்தில் எழுந்த ஐயங்கள் எல்லாம் அந்த ஞானத்தின் மூலமாக, ஞானம் எது ஆயுதமாக, அதன் மூலமாக அழிக்கப்பட வேண்டும். சோ இந்த யோக கவசத்தை பூண்டு எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் இங்க சொல்றார். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே ஞான யோக நாம சததோத்யாயः. 4வது அத்தியாயம் ஞான யோகத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு கிருஷ்ணரை பற்றின புரிதல், அவர் அனைத்து பாதைகளின், அதாவது அனைத்து சம்பிரதாயத்தோட மூலமாக இருக்கின்றார். 4 வர்ணங்களை பத்தி பார்த்தோம். பிராமண, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ரர்கள். ஒவ்வொரு வர்ணத்தவரும் சூதரர்களை வந்து பாதுகாக்க வேண்டும். அதே போல சூதரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்கு தேவையான கடமைகளை செய்யணும். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகம் நிலையாக போவதற்கு உண்டான ஒரு இது. அது போல பிறப்பின் அடிப்படையில் இந்த வர்ணங்கள் அல்ல, எனக்கு இருக்கக்கூடிய அந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல இந்த வர்ணங்கள் வந்து இருக்கு அப்படின்றத பார்த்தோம். 3 விதமான கர்மங்களை பார்த்தோம். கர்மவ யோகிகள், அகர்மவாதி, விக்கர்மவாதி. சாஸ்திரத்துல சொல்லதெல்லாம் செய்யாம தவறான செயல்களை செய்யறவங்க விக்கர்மவாதிகள். சொல்றத மட்டும் செய்யறவங்க கர்மவாதிகள். அக்கர்மவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா செயலற்று இருப்பவர்கள். செயலே செய்யலனாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா பற்று இல்லாமல் அவர்களுடைய செயல்கள் இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். எப்ப நம்மளுடைய செயல்களை பகவானுக்காக நாம் செய்கின்றோமோ, அவரில் நிலைநிறுத்தி நம்மளுடைய செயல்களை செய்கின்றோமோ, அப்ப நாம் பற்றுதல் இல்லாமல் இருக்கின்றோம் அப்படின்றது. हरे कृष्ण। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंद हरि हरि बोल। हरे कृष्णा माताजी प्रभु जी हरे कृष्णा। ஏதோ பிரச்சனை, எனக்கு நீங்க பேசுறது எதுவுமே கேட்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டைம் ஆயிடுச்சு, 12 minutes அதிகமாயிடுச்சு. ஏதாவது டவுட்னா நீங்க சாட் பாக்ஸ்ல போடுங்க. ஹரே கிருஷ்ணா.